கொஞ்சம் முன்னாடி 2 செல்ஃபி ஸ்டிக் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். 2 செல்ஃபி ஸ்டிக்குமே வந்து நல்லா குவாலிட்டியாகவே இருந்துச்சு. இந்த செல்ஃபி ஸ்டிக்கையும் நம்மளால் ட்ரைபாடாக யூஸ் பண்ண முடியும். ஃபோன் ஹோல்டரும் வந்து பார்த்திங்கன்னா டைட்டாக சூப்பராக இருந்துச்சு. டக்குன்னு லாக் ப்ரெஸ் பண்ணால் ப்ளூடூத் ஆன் ஆயிரும். வந்து நம்ம ஃபோன் கூட ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிமோட்டை தனியாக எடுத்து கூட நம்மளால் யூஸ் பண்ண முடியும். இப்போ ரொம்ப தூரம் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரிமோட்டை அமுக்குனாலும் ஃபோட்டோ எடுக்கும். நல்லா ஹரிசாண்டலாகவும் வீடியோ எடுக்க முடியும், வெர்டிகலாகவும் வீடியோ எடுக்க முடியும். செல்ஃபி ஸ்டிக்காக யூஸ் பண்ணும்போது கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம் போகுது.